டோன்ட் கேர். நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் ஐ டோன்ட் கேர் என்று சொல்லி நகர வேண்டும். பழைய பழனிசாமி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆமா, நம்ம நாட்டுக்குள்ள 26 பேரை சுட்டு தள்ளுறான்னு நம்ம இழிச்சா வாங்களா? அதுக்கு முடிச்சிடணும். பாகிஸ்தானை க்ளோஸ் டு பாகிஸ்தான். மண்ணை போற்றும் மின்னல் தமிழனிவன், என்னை தாண்டி உயரும் வீரனிவன், எட்டு திசையும் அதிரும் போதப்பங்களின் எதிரியான மகன், அஞ்சம் பற்றி அறியா குழந்தையிவன், அன்னை தேசம் தாக்கல் சுழலுபவன், ரத்தம் கொதிக்க யுத்தம் நடத்துபவன், யுத்தம் தமிழையில் நெருப்பு இவன், இந்த ஆபரேஷன் எவனோ முகத்தை மூடாத. இதான் என் முகம். இந்தியன் ஆர்மியோட முகம் அங்க இருக்கவனுக்கு காட்டு. வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். அவர்கள் நிலைகுலையும் அளவுக்கு நம் நுழைவு அமைய வேண்டும். முழங்கட்டும் சங்கு. மருத நிலத்தின் திருவேற்றுடைய கருங்காலுடைய ஐயனாரே, உன்னையே நம்பியிருக்கும் உன் பிள்ளைகளுக்கு வழியை காட்டு. வெற்றிவேல்! வெற்றிவேல்!